சிறியல் பல்பு நூறு, செட்டு நூறு, செட்டு நூறு, செட்டு நூறு, வெள்ளம் இல்ல, சிறியல் பல்பு நூறு, செட்டு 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 நூறு, சிறியல் பல்பு செட்டு நூறு, செட்டு நூறு. சீரியல் பல்பு செட்டு. தம்பி எனக்கு ஒரு ஜீவன் தூக்கமா இருக்கு. சீரியல் பல்பு நூறு, சீரியல் பல்பு செட்டு நூறு, சீரியல் பல்பு லூசு முண்டா போனவன அழகண்ணா போனாக்குல படுத்துட்டாளா. சரி அம்மா போல போய் எப்படியா பாப்போம் வந்து முகத்துக்கு முகரே பண்ணல.
இதெல்லாம் பார்த்தா புள்ள மூச்சு நேரம் நம்புவாங்களா? இந்த மூளை பாரு, அதை பாருன்னு எனக்கு தெரியும். நீ பேசாத சொல்லிட்டேன். அந்த நீ என்ன வளவளன்னு பேசாத, நான் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன். கார்த்திக் ராஜா, ரஞ்சிதா, ஒழுங்கா உன் வேலையை பார்த்துட்டு ஓரமா போயிரு. என்ன வந்து பிரச்சனை பண்ண வச்சுக்கவே வயர் எல்லாத்தையும் பிடிச்சி அத்தே விடுவேன். பேசினேன்னா உன் பிளக் பாயிண்ட்ல சொல்லி விடுவேன். இங்க பாரு, என் பிளக் பாயிண்ட் தொட்டா உனக்கு சா கிடைக்கும். நீ அதோட செத்து போயிட சா கிடைச்சா உங்க வேலையை இத்தனை பேர் இருக்கும் போது நீதான் என்னை கெடுத்தேன். நீதான் வந்து என் பழப்பை கெடுத்தேன். இத்தனை வயரை வச்சு ஒரு புண்ணியமும் கிடையாது. என்னுடைய பிளக் பாயிண்ட் இருந்தா மட்டும்தான் எல்லாத்துக்கும் பிரயோஜனம். நீ வயர் ஏகப்பட்ட வயர் வச்சிருவலாமியா? பிளக் பாயிண்ட் ஓட்டல செருவனாதான் இத்தனை சீரிய உழைப்பு எரிய முடியும். என்ன ஆடோட உடனே வாயில ஆட்ட ஓட்டுறேன். உன்னெல்லாம் கட்டி பிடிக்க இன்னும் ரெண்டு கை எக்ஸ்ட்ரா வேணும். என்னையெல்லாம் கட்டிக்க போற பொம்பளை யோகாய் வண்டி இருந்தா கீறு ஒண்ணு இருக்கணும். இந்த பேருக்கு கீறு இல்ல, ஒண்ணு இல்ல. உனக்கு காங்கிரட் போடவே ஒண்ணு தெம்பில்லையே, நீ என்னத்த பேசுற? நினைக்கிறேன்
கிடையாது அம்மா, நீங்க ஆளை பார்த்து இட விடாதீங்கம்மா. என்ன ஆயுதம் சின்ன இருந்தாலும் தொழில் பிரிச்சு போடுவேன். நீ தொழில பிரிச்சு போட்டு அப்படியே பிடிக்க போயிரு. பொன்னமலை பேர தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன தொழிலே? மாடுக்கு காலை ஓடுறது. மாட்டு காலை போடுறது தெரியும். பல தொழில் மாட்டுக்கு காலை போறத மட்டும் தான் உன்னால பார்க்க முடியும். அதனாச்சும் பார்த்த மனசு தேத்திக்க. பல தொழில் பார்த்து எதுவும் ஒத்து வரல. வேற என்ன தொழில பார்க்க நினைக்கிறேன்? இப்ப தொழில மாத்திட்டேன். என்ன மாத்திட்டீங்க? ஒண்ணு மாடுக்கு காலை ஓடணும். சரி, சரி, மாட்ட காலைக்கு போடணும். சரி, இல்ல என்ன பூட்டுக்கு சாவி போடுறது. நான் இங்க பாருங்க, நானும் தொழில மாத்திட்டேன். நானும் தொழில மாத்திட்டேங்க. என்ன தொழில் மாத்திய? நான் பூட்டு விக்கிறேன். பூட்டா? அம்மா, நான் பூட்டுக்கு சாவி போடுற ஆளு. நான் பூட்டு விக்கிறேங்க. அம்மா, நீங்க கிட்ட பூட்டு மட்டும் தான் இருக்கு, சாவி என்கிட்ட இல்ல. அட, சாவி வேணும்னா சொல்லுங்க. நம்ம கிட்ட அஞ்சு சாவி இருக்கு. என் பங்காளி சாவி இருக்கு. ஏய், எனக்கு கொத்து சாவியெல்லாம் வேணாம். என் பூட்டுக்கு ஒரு சாவி இருந்தா போதும். இந்த காலத்துல புலக்க தெரியாத பொம்பளை புள்ளையாவே இருக்கு. ஒரு சாவி வச்சிருந்தா, சாவி தொலைஞ்சு வச்சுனா சாவி போய் வாங்க முடியுமா? தொலையாம பத்திரமா நானே வச்சுக்குவேன். அம்மா, நீங்க நினைக்கிறேன் தவறு. சாவி தொலைஞ்சு வச்சுனா நீங்க சாவி வாங்க முடியாது, எதுவும் செய்ய முடியாது. இப்ப பாரு, என் பூட்டு எரியாம. அம்மா, அப்படி இல்ல. என் பூட்டுக்கு ஒரு சாவி இருந்தா போதும். ஏன் தெரியுமா? ஒரு பூட்டுக்கு ஒரு சாவி இருக்கும் நான் நினைக்கிறேன். அந்த சாவி வேற பூட்டை தேடி போச்சுன்னு வச்சுக்கவே, என் பூட்டுக்கு சாவியே தேவையில்ல. துருப்பிடிச்சு உடஞ்சாலும் பரவாயில்ல, பூட்டை உடச்சே போடுவேன். நீலாம் எப்படி புலைக்க போறியா? ஒரு சாவி ஒரு சாவி நானே போட்டுக்குவேன். ஏ சகல, நான் கள்ள சாவி போட்டு துருப்பிடிச்சு அப்படியே இருந்தாலும் பரவாயில்லை. ஏய் சகல, ஒரு ரெண்டு சாவி வச்சிருக்கேன். ஒன்னு கள்ள சாவி, ஒன்னு நேரடி சாவி. நான் வரடா கள்ள சாவியா? இது அத கள்ள சாவியா? அம்மா, கொஞ்சம் சிங்காரி பொட்டு வச்சு அரிசி விசிறு கருத்து சிங்காரி பொட்டு வைத்து அம்மா மாமா அம்மா மாமா கட்டபுள்ளி போட்டி கண்ணம்மா.
என்னமா கேட்டா ஐயா அந்த புல்லட்ட கேட்டயா பூண்டு ஐயா ஆடிக்கு இருக்கல பூண்டு இருக்கான்னு கேட்டேன் அதுக்கு ஒண்ணு வேற வேற மாதிரி கேட்டுக்குமால அம்மா நடந்தோரா போக வேணா நடந்தோரோ போக வேணா நடந்தோரோ போக வேணா நடக்காத மண்டபத்திரமா மன்னாரு நாம் மன்னாரே மகிமையுள்ள மன்னாரு அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுது மச்சான் எப்ப வர போற மச்சான் எப்ப வர போற பத்துதல பாம்பானி முத்தந்தர போற ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது பொட்டாங்குச்சிடி என் கொட்டாங்குச்சிடி என் கொட்டாங்குச்சிடி பலபலன்னு ஜொலிக்கிற பவள கண்ணாடி பக்குவம்மா வந்திரு மாம முன்னாடி அழகே அழகே கொஞ்சம் மறைச்சு பார்த்தவா கண்ணமன கைய பிடிக்கணும் கேட்டுக்கடா ஜிக்கா ஜிக்க
நடந்தகதே எல்லாம் பொய்யா போகுவா காதல் மட்டும் பொய்யா இல்லை நடந்த
பழம் பறிக்க போய் கையை முறிஞ்சதோ, நீர் வெந்த கத்திரி வழுக்கினதா பொய் சொன்னதோ, நடந்த கதை எல்லாம் பொய்யா போனுமா, காதல் மட்டும் பபுன் கார்த்திக் ராஜா அவர்களுக்கு ஆர்.ஆர். தங்கராஜ் கே ஜீவா கருப்பசாமி அன்புகள் சார்பாக எனக்கு 500 ரூபாய் அன்பை பிடித்து பெருமைப்படுத்துகின்றார்கள். அன்புகள் சார்ந்த நன்றி. ஆர்.ஆர். தங்கராஜ் ஜீவா கருப்பசாமி அன்புகள் சார்பாக எனக்கு 500 ரூபாய் அன்பில் பிடித்து பெருமைப்படுத்துகிறார்கள். அன்புலகருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம். என் காதல் சொல்லிட்டேன். உங்க காதல் எப்படி காதல்மா சொல்லவா? அம்மா சொல்றீங்க, நீங்க யாரையும் முன்னால இருந்து காதல் பண்ணிருக்கீங்களா? இது வரைக்கும் உங்க மேல சத்தியமா? ஐயோ கொல்ல பாக்குறாடா, நெஞ்சமாதாயா? ஆமா, பாவத்தை போக்க முன்னே ராமேஸ்வரம் வந்தேன். நீ கடையில இங்க இருந்து பாவத்தை கூட்டிட்டு போயிடுறாங்க. ஒரே ஒரு பிள்ளை வேற யாரு மேல? எனக்கு யாரு மேல சத்தியம் பண்ணாதே காதலே வரும். ஐயோ நான் அதுக்கு பொறுப்பு இல்ல, உங்க அண்ணன் பெற்றுக்காரதே உனக்கு சரியா வரும். உங்க காதல நீங்க ஏறி சொல்லுங்கம்மா. சக்குனு பாடு காத்துக்கு நான் தூங்கலாம் தூங்கிடுவேன். நீ உள்ள இருந்து தூய தானே இருக்க வந்ததுல இருந்து. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதா.
காதல் பண்றேன் காதல் பண்ற சொல்லிட்டு இந்த பிள்ளைய பாட்டுல சொல்லிக்கிறாம காலையில பேக்க தூக்கிட்டு போயிருங்க. நம்ம காலையில கட்டிங்க குடிச்சிருக்க அம்மா கரையை சுத்தி சுத்தி வர வேண்டியது. இவ போனா போட்டுமையா, எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். பத்து மாதம் என்ற தாயை பத்தி ஒரு பாடல் வைங்க. ஒரு அம்மா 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 பத்து மாசோ என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாச்சு சும்மா கோரத்தத்தை எல்லாம் பாலா தந்து கூட்டி வளர்த்த அம்மாவோ அன்புக்கு முன்னால ஆகாச்சு சும்மா இயரும்பு அண்டாம துசுரும்பு சேராம கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா அன்புக்கு முன்னால அத்தனை சும்மா அம்மா சும்மா இல்லேன அவ இல்லேனா யாரும் இல்லேன தங்கம் கொண்டு பூமி பூமி உன்னை தாங்கி கொண்டு சாமி சாமி பெத்தவள மறந்தா அவ செத்தவனே தாண்டா அந்த உத்தமிய நினைச்சா அவ உத்தமனே தாண்டா பாடியதாரோ தூங்கி போனதாரோ ஹரிராரோ என் ஜீவனே போதச்சடம் பார்ப்பதற்கா எத்தனை பிறவியோ இனி உன்முகத்தில் நான் முடிக்கே இங்கு போய் தேடுவையனம்மா பட்டக்கடனை நான் அடைக்க நான் கண்ட கனவுளே நந்தவனை எரிஞ்சது அந்தவனி என்று அப்புறமா தெரிஞ்சது நான் கண்ட கனவுளே நந்தவனம் எரிஞ்சது அப்புறமணி என்று அப்புறமா தெரிஞ்சது கஷ்டப்பட்ட காலத்திலோ எணி கலகலன்னு சிரிச்சே கஷ்டப்பட்ட காலத்திலோ யோனி கலகலன்னு சிரிச்சே கண் தாங்கி சேலையிலேயே கண்ணீரே தொடச்சிய மூச்சு முட்ட கத்தினிய காது கிணிய பெத்தெடுத்த தாயே உண்மை எப்படி மரபு பத்து மாசோ என்ன சொல்லு பெத்து எடுத்த அம்மா ஆகாஷ்
குடிச்சு அக்காக்கா சொல்லி கொடுத்தேன், அண்ணாட கூட குடிச்சு இல்ல சோறு பொங்கி கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்து வச்சு பாலூத்த வந்திருக்கே பாவிமையன் சும்மா பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கே பாவிமையன் சும்மா ஹாராரிரோ